நினைவுகளை ரணங்களாக சுமந்தபடி முள்ளிவாய்க்கால் முத்தம் தேடி வந்துள்ள நம் தேசம் முள்ளிவாய்க்கால் பிரகடனம் 2026 ஓலம் கேட்டதா அலை ஓசை கேட்டதா நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா அழுது அழுது கரைந்த அவலம் உலகம் கேட்டதா மலையோரம் அடையெங்கும் இனப்படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே நெஞ்சில் பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே உடல்கள் சீதறி அழிந்த பொழுதும் உணர்வை இழக்கவில்லையே ஓலம் கேட்டதா அலை ஓசை கேட்டதா நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா எங்கள் சுற்றத்தில் கொத்து குண்டுகள் நீந்தது ஏனம்மா யுத்தத்தில் குண்டு சத்தத்தில் எங்கள் இரவும் பகலும் காணம்மா பதுங்கு குழிகள் எங்களின் குடிசையானதே பசி கிடந்து நாடும் எங்கள் உயிர்கள் போனதே அந்த காலம் கொடும் சோகம் எங்கள் வாழ்வே தமிழீழம் எங்கள் உறவெல்லாம் அழிவாகி உரிமைக்கு விலையானதே ஓலம் கேட்டதா அலை ஓசை கேட்டதா நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா என் ஐயாச்சி அம்மாவை கொண்டாந்து நீங்கள் இந்த காட்டுக்குள்ள விட்டு விட்டு என் ஐயாச்சி நீங்கள் கடுகவர போறீங்களோ நான் பெற்ற செல்வதியே ஐயாச்சியவே ரணங்களாக சுமந்தபடி முள்ளிவாய்க்கால் முத்தம் தேடி வந்துள்ள நம் தேச உறவுகளே இம்முத்தத்தின் பகுதிகள் அனைத்திலும் எமது உறவுகளை இணைந்து சுடரேற்றும் வகையில் ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவ்வொழுங்கமைப்பில் மதகுருமார்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று பிரத்யேகமான இடங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்தந்த இடங்களில் ஆயத்தமாகுமாறு சுடரேற்ற தயாராகுமாறு உங்களை பேரன்போடு கேட்டு நிற்கின்றோம்.
கண்களை இங்கே இதமாக பதியுங்கள். இந்த மண்ணுக்குள் தான் மாண்டு போன சொந்தங்கள் புதையுண்டு கிடக்கிறார்கள். தமிழினத்தின் ஆன்மாவை ஒடுக்கிய படுகொலையை சந்தித்த இனமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் அணி சேர்ந்திடும் சொந்தங்களே, இந்த இடம் தமிழினம் பேணி காக்கும் புனிதத்தின் அடையாளம். மே 18 முள்ளிவாய்க்கால் பிரகடனம் 2026 பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஈழத்தமிழ் உறவுகளை அழிப்பு செயல்முறை ஒரு நூற்றாண்டுக்கு மேற்பட்ட வரலாற்று பரிணாமத்தை கொண்டது. பேரரசு கட்டமைப்பின் புவிசார் நலன்களுக்காகவும் சிங்கள பௌத்த பேரினவாத ஏகாதிபத்தியத்தை தக்கவைப்பதற்காகவும் கூட்டு தமிழின அரசியல் வேளவாவை அதன் ஆயுத பரங்கணத்தை தமிழின அழிப்பிற்கு ஊடாக முடிவுக்கு கொண்டு வந்ததன் மாயையில் முள்ளிவாய்க்காலில் நிகழும் தமிழின அழிப்பு நினைவு கூறல் தகர்த்து அறிகின்ற வேண்டியதன் அவசியத்தை வரலாற்று இன்று எங்கள் முன்வைத்துள்ளது. தமிழ் தேசிய விழுமிய அடிப்படைகள் மாற்று உலக ஒழுங்கிற்கான முன்மொழிதல்கள் என்பதனையும் பேரரசு கட்டமைப்பிற்கு அப்பாற்பட்டது என்பதையும் தமிழ் தேசிய வரலாற்று பட்டு அறிதலுக்கு உட்பட்டு நாம் விளங்கிக் கொள்ளுதல் வேண்டும். நவதாராளவாத சட்டக அடிப்படைகள் நீதி தர மறுத்த போது சாவின் உலகத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்டு இம்மண்ணில் மதித்து போல நோக்கின உறவுகளின் உயிர்களை நிறைவேறி மணிமொழிகள் இப்போது காற்றுகிறது. நேரம் 10:30. நம் இனத்தின் வீர மணவர்களையும் முள்ளிவாய்க்கால் அக்கினி வேள்வியில் கெட்டுவிட்டு படுகொலை செய்யப்பட்டு நம் உதரத்தின் சொந்தங்களையும் நினைவேந்தி அகவடக்கம் செய்வோம். மணவர்களையும் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட தொங்கின பாச உறவுகளையும் நினைவேந்தி இப்போது பொதுச்சுடர் ஏற்றப்படும். சுற்றி வர நாட்புறமும் கடல் சூழ்ந்த தேசம். தீயினில் வேகிய போது பிறந்த குழந்தைகள் தான் நாங்கள். பதுங்கு புலிக்குள் பிறந்தவர்கள், பட்டினியோடு தெரிந்தவர்கள், முட்கம்பி வேலிக்குள் முனகியபடி கிடந்தவர்கள். அந்த தலைமுறை தான் நாங்கள். 10 வயது தான் இருக்கும். பள்ளிக்கூடம் சென்ற நினைவுகளை விட பதுங்கு குழிக்குள் கிடந்த நினைவுகள் தான் ஏராளம். புத்தக பையை எல்லாம் புண்ணி நீராவியோட விட்டுட்டோம். கெண்டிக்கோடு கெட்டி புல்லு கிளித்தட்டு எல்லாத்தையும் சொந்த ஊரோட மறந்துட்டோம். ஏத்தி கொண்டு போன எல்லாத்தையும் இருட்டு மடுவில் அப்படியே விட்டுட்டோம். சொந்தங்கள் எல்லாவற்றையும் கடைசியாக பார்த்தது சுதந்திரபுரத்துல தான். எங்களுக்கு என்று கடைசியா இருந்தது எங்கட உயிர்கள் தான். அடுத்தவன் வெளியையோ உயிரையோ நினைத்து பார்க்க கூட நேரம் இருக்கவில்லை. இதயங்களை கல்லாக்கி கொண்டோம், எறிகடைக்கு பலியாக்கி கொண்டோம். அழுகிய பழங்களாய் திருவெங்கும் கிடந்தையும் உறவின் பிணங்களை கடந்து வந்தோம். தேராவில கடக்கையில அப்பா சொன்ன வார்த்தை இப்பவும் நினைவு வரும். விட்ட இடத்தை எல்லாம் அடிச்செடுக்கலாமா மண்டு படியில் சொல்றாங்க. அவங்களோடைய பூவம். பட்டுவாகல் கடக்கையில வெட்டாப்பளைக்கு நேர்த்தி வச்சோம். வலைஞர் மடத்துல 2 கொண்டு வள்ளிபுர ஆழ்வார தொழுது நின்றோம். புதுமாத்தளன் கடக்கையில மடுமாதாவை தொழுது நின்றோம். மடிப்பிச்சை எடுத்து பொங்கல் செய்கிற எங்கள் தலைகளை காப்பாயன வேண்டாத தெய்வம் இல்லை. இரட்ட வாய்க்காலோடு எங்களுக்கு எல்லாமே வெறுத்து போச்சு. அம்மா அடிக்கடி சொல்லும் குலதெய்வத்தோட பேர் கூட எங்களுக்கு மறந்து போச்சு. அன்று இறைச்சிக்காய் வளர்க்கப்படும் கோழிகள் போலதான் எங்களின் நிலைமை. 1-2 நாள் பிந்தலாம்,
மற்றபடி மரணம் நிச்சயம் என்று எங்கள் மனதுக்குள் எழுதி கொண்டோம். அதற்காய் அடிக்கடி எங்கள் தலைகளை தொட்டு தடவி பார்த்து கொண்டோம். எங்க போறோம், என்ன செய்ய போறோம், இப்படி நினைக்கவும் நேரம் இல்ல, நினைச்சாலும் வேலை இல்ல, நடந்து போய்கொண்டே இருந்தோம். நந்தி கடலையும் தாண்டியே போனோம். வள்ளிபணத்தோடையே விடிஞ்சா சந்திப்போம், இல்ல இரவோடு முடிஞ்சாலும் பரவாயில்லை என்ற மரநிலைக்கு எல்லோரும் வந்துட்டோம். சொந்தங்களை இழந்தோம், பந்தங்களை இழந்தோம், துள்ளியோடிய தாய் முற்றங்களை இழந்தோம், ஊரையும் இழந்தோம், உறவையும் இழந்தோம், உதிமை வேண்டி உரிமைய புலியையும் இழந்தோம், தானை இழந்தோம், தாயை இழந்தோம், தாய் வயிற்றிலே சிசுவையும் இழந்தோம், வன்னி இழந்தோம், முல்லை இழந்தோம், மட்டு அம்பாரை தொட்டு தவழ்ந்த தாய் மண்ணையும் இழந்தோம். இழப்பதற்கு எதுவுமில்லை என்ற நிலையிலும் நாங்கள் இழந்தோம். ஆயிரம் ஆண்டுகளின் பின் தமிழினம் ஆடிய வெஞ்சமரது, அன்னை மண் காக்க ஆயுதம் ஏந்தி எம்மவர் ஆடிய போர்க்களம் அது. ஆனந்தபுரத்துல எங்கடபடியில் மரணாடி அடிக்கிறாங்களாம் என்றதும், என்ன நடந்தாலும் கடைசி வரைக்கும் போய்த்தான் வருவர் என்று சொல்லிட்டு போனதும் இதயத்தில் புதுரத்தம் பாய்ச்சுவது போலதான் இருந்தது. பாளையும் நெய்தலும் கலந்த அந்த வறண்ட மண்ணில் கொண்ட கொள்கைக்காய் இறுதி வரை போராடிய இனத்தின் போராளிகள், இதையுமே இழக்க தயாரான வன்னியின் 4.5 லட்சம் தமிழர்கள், இவை யாவுமே எம் விடுதலைக்கு தக்க சான்று. அப்போது கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. வல்வையில் பிறந்தவன், வன்னியை ஆண்டவன், வாக்கரை காற்றையும் மீட்டிங்கு வீணையில் நாதம் எடுத்தவன், உலகத் தமிழர்களுக்கு ஒற்றை பெயரில் ஒரு முகவரி தந்தவன், எங்கள் தாயுமானவன், தலைவனை பிரிய போகும் நாள் இதுதான் என்று. மண்ணை ஆழமாகவே நேசித்தோம். லட்சம் உயிர்களை இழந்த பின்னும் அதிகமாகவே நேசித்தோம். எம்மை வாழ வைத்த தேசம் நான் வறண்டு போய் கிடந்ததை என்ன சொல்ல. மூச்சிழுக்கவே முனகிய போதும் விடுதலைக்காய் முரசறைந்தோமே, முள்ளிவாய்க்காலே நீ சொல்லு. நாதியற்று நின்ற பொழுதிலும் தாய்மண் காத்தோமே, நந்தி கடலே நீ சொல்லு. நந்தி கடலையே, நந்தி கடலையே, கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே, எங்கள் உறவெங்கே, உன் மௌனம் கலைத்திங்கு சொல்லலையே. உன் மீது படகேறி வலை விரித்தோம் என்று கரையெங்கும் எம்மவர் உடல் புதைத்தோம். உன் மீது படகேறி வலை விரித்தோம் இன்று கரையெங்கும் எம்மவர் உடல் புதைத்தோம். ஆறாத காயம் இது யார் மருந்து போடுவது, தீராத சோகம் இது யார் நம்மை தேற்றுவது. நந்தி கடலையே, நந்தி கடலையே, கரை வந்து என்னோடு பேசலையே. எங்கள் உறவெங்கே, கலைத்திங்கு சொல்லலையே.